Hello and welcome to my channel Krishna Vlogs. நம்ம இன்னைக்கு பண்ண போற ஒரு டிஷ் ஓரியோ பிஸ்கட் வச்சு தான் பண்ண போறோம். ஓரியோ பிஸ்கட் வச்சு ஒரு மூஸ் வந்து பண்ண போறோம். குக்கூத்து கோமலில வந்து லாஸ்ட் வீக்கா முந்தின வீக் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ரெசிபி தான் நான் பண்ண போறோம். ரொம்ப சிம்பிளாட்டு ஒரு பாக்கெட் ஓரியோ பிஸ்கட் இருந்துச்சுன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் பிடிச்ச சூப்பரான ஒரு மூஸ் வந்து எப்படி ரெடி பண்றது அதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஓரியோ பிஸ்கட்டு 40 rupees பேக்கெட்டில் உள்ள ஒரு பிஸ்கட் எடுத்துருக்கிறேன். அப்புறமா சாக்லேட்டு, இது வந்து பிளெயின் சாக்லேட் தான், டார்க் சாக்லேட்டு, கொஞ்சமாக இனிப்பு இருக்கும். நான் இதை எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைனா இங்கே டேரி மில்க் அப்படி ஏதாவது ஒரு டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். அப்புறமா விப்பிங் க்ரீம், இது வந்து 100 ml நான் இதில் பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். 100 ml விப்பிங் க்ரீம், எந்த பிராண்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நான் அமுலோடது எடுத்துருக்கிறேன். இந்த 3 வச்சு தான் நம்ம இன்றைக்கி மூஸ் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. பிஸ்கட்டில் ரெண்டு பிஸ்கட்டை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக மீதி பேலன்ஸ் இருக்கிற பிஸ்கட்டை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து தண்ணி எதுவுமே வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மூஸ் வந்து இந்த கிளாஸில் தான் வந்து செட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த கிளாஸ் ஓகே அதில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த பிஸ்கட் பொடி பண்ணதை ஒரு லேயர் செட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதில் குறைச்சி பிஸ்கட்டு நம்மளும் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிஸ்கட்டில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே போல் இந்த கிளாஸ்லேயும் போட்டுருப்போம். இதே போல் இந்த கிளாஸ்லேயும் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்படி செட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம விப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். இது கூல் ஆகட்டும். ஓகே, நான் இப்போ இதில் இது 100 ml விப்பிங் க்ரீமு, நான் இதில் ஒரு 50 ml மட்டும்தான் எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தான், நம்ம 2 கிளாஸ் தான் பண்ணுறதுனால அவள் பிளெயின் தான். இது இந்த கன்சிஸ்டன்சியில் விப்பிங் க்ரீம் வந்து எடுத்துக்கோங்க. இனி இது பிளெயின், இதில் வந்து இனிப்பு இல்லை. இதில் வந்து 3 ஸ்பூன் இந்த ஓரியோ பிஸ்கட் நம்ம பொடிச்சு வச்சுருக்கதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதே நம்ம 2வது கோட்டிங்காக அந்த கிளாஸில் வந்து செட் பண்ண போகிறோம். இதில் வந்து சுகர் பவுடர் ஆக்கி இல்லைன்னு சொன்னால் சுகராக வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இனிப்பு உங்களுக்கு அந்த க்ரீம்லேயே விப்பிங் க்ரீமில் இருந்துச்சுன்னு சொன்னால் சுகர் ஆட் பண்ண வேண்டாம். இதில் வந்து இது பிளெயின், அதனால தான் நான் ஆட் பண்ணுறேன். இது இப்போ 2 லேயர் செட் பண்ணிட்டோம். இதை இனி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது 3வது லேயருக்கு சாக்லேட் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இது டார்க் சாக்லேட்டு கடையில் வந்து இப்படி வாங்க கிடைக்கும். ஒரு பீஸு 40 rupees 30 rupees அந்த இது இல்லை. உங்களுக்கு அப்படி சாக்லேட் கிடைக்கலன்னா நீங்கள் டேரி மில்க் ஏதாவது வந்து ஒரு ஸ்பூன் நல்ல சூடான வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுற நேரத்தில் இது அப்படியே ஓகே. இப்போ லாஸ்ட் லேயராக இந்த சாக்லேட் சிரப்பை வந்து மேலே அப்படியே ஊற்றுவோம். ஓகே, இது இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இனி வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2 மணி நேரம் கழிச்சு இதை வந்து சாப்பிட்லாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, உங்களுக்கு கண்டிப்பாக இஷ்டப்பட்டுருந்துன்னு சொன்னால் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோட சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல வீடியோட வரேன். அதுவரையும் பாய்.